வெல்கம் பேக் டு தமிழ் இந்தியன் சேனல். ஹோம் ரெமடிஸ் ஃபார் கோல்ட் அண்ட் காஃப் அண்ட் கிட்ஸ். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா ஓமவல்லி இலை. ஓமவல்லி இலை எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ஓமவல்லி இலை எடுத்துக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கிறது கருந்துளசி. கருந்துளசி ரொம்ப ரொம்ப நல்லது சளிக்கு. அடுத்தது இன்னொரு குட்டி குட்டி லீஃப் உள்ள ஒரு துளசியிலே 2 வகை இருக்குது. கருந்துளசி ஒன்று, சின்ன லீஃப் இருக்கக்கூடிய ஒரு துளசி. அது நம்ம வீட்டு முற்றத்தில் இருக்கும். இந்த துளசி கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கிறோம். இது பார்த்திங்கன்னா கோல்டுக்கு ரொம்ப நல்லது. ஸோ அந்த 3ஐயும் வச்சு இப்போ நம்ம ஒரு ரெமெடி செய்ய போகிறோம். ஸோ இதை நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வாஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு 200 மில்லி அளவுள்ள ஒரு வாட்டர் எடுத்துக்கிறோம். அந்த வாட்டரில் இப்போ இந்த லீஃப் எல்லாத்தையும் போட்டு நம்ம கொதிக்க வைக்கணும். ஸோ வாட்டரை ஃபஸ்ட்டு நம்ம பாயில் பண்ணுவோம். ஓகேவா? பாயில் ஆகிட்டுருக்கு. தண்ணி நல்லா கொதிக்கணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த லீஃப் எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். ஸோ இப்போ அந்த லீஃபை ஆட் பண்ணலாம். நல்லா கொதிக்கணும். ஸோ இலை எல்லாத்தையும் போட்டுருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அதில் தண்டு அந்த சின்ன சின்ன பூவெலாம் இருக்குது பார்த்திங்களா, அது எல்லாமே அதில் இருக்கணும். ஸோ இலையை மட்டும் பிச்சு போட்டுறாதீங்க, தண்டோடு போடுங்க. ஸோ அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய எசன்ஸ் எல்லாமே அதில் இறங்கும் கண்டிப்பாக. இதுக்கு நம்ம சேர்க்கக்கூடிய இன்னும் 2 இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்திங்கன்னா, ரொம்ப முக்கியமானது பெப்பர் அண்டு டர்மரிக். பெப்பர் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 நல்லது சளிக்கு. ஸோ குழந்தைங்க அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு சிட்டிகை எடுத்திருக்கேன். ஸோ இது ஒரு ட்ராப் அளவு. 2ஐயும் நம்ம அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம அதை பாயில் பண்ண போகிறோம். ஸோ நல்லா பாயில் ஆகணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கோவிட் டைமில் நம்ம குழந்தைங்கள வச்சுட்டு எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் தூக்கிட்டு போயிட்டு வந்துட்டுருக்க முடியாது. ஸோ அது போகிறதுனாலையும் ஒரு யூஸும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் ஹாஸ்பிட்டல் போகிறத அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ மெடிசன் அதிகமாக நம்ம குழந்தைங்க உடம்புல சேர்க்கக்கூடாது. அது நம்ம நேச்சுரலாக இந்த டர்மரிக், மிளகு இதெல்லாமே இதில் இருக்கக்கூடிய 100% இதில் தான் நம்ம சுத்தமான மெடிசன் அப்படின்னு பார்த்தோம்னா அது இதில் தான், நேச்சுரலில் தான் இருக்குது. ஸோ நல்லா பாயில் பண்ணணும். பாயில் ஆகிட்டுருக்கு. இப்போ இதை 100 மில்லி வர வரைக்கும் பாயில் பண்ணணும். ஸோ இது கிட்ஸுக்கு மட்டும் கிடையாது, பெரியவங்களும் நம்மளும் குடிக்கலாம். நமக்குன்னு சொல்லும்போது ஒரு 1/4 டீஸ்பூன் டர்மரிக் அண்டு பெப்பர்லாம் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கலாம். ஸோ பாயில் ஆகிட்டுருக்கு. இப்போ பாயில் ஆகிடுச்சு பார்த்திங்கன்னா, நல்லாவே பாயில் ஆகிடுச்சு. 100 மில்லிக்கு வாட்டர் வந்துருச்சு. ஸோ இதை நான் வடிகட்டி எடுத்து ஆற வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கும் இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அண்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.